அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா ராவணன். நம்ம சேனல்ல காடன் படத்துல காட்டப்பட்ட அஸ்ஸாம்ல நடந்த ஆச்சரியமான உண்மை சம்பவங்களை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் 1 வீடியோல த ரியல் ஃபாரஸ்ட்மேன் யாரு அப்படின்னும் அவரை யாரு முதல்ல பார்த்து கண்டுபிடிச்சா அப்படின்னும் பார்த்தோம். பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐகான்லயும் அந்த வீடியோல லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம் வாங்க. அப்பதான் இன்னமுமே இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்க போது. இன்ட்ரெஸ்டிங்கா மட்டும் இல்ல, சிந்திக்க தூண்டுதல் இருக்க போது. சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ கடைசி வரையும் பாருங்க. ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துறேன். ஜேர்னலிஸ்ட் போட்டோகிராஃபரான ஜிட்டுகலிட்டா எப்பொழுதும் போல பிரம்மபுத்திரா ரிவர் கிட்ட போட்டோ எடுக்க போன போதுதான் நம்ப முடியாத ஒரு ஆச்சரியத்தை பாக்குறாரு. அது ஒரு பெரிய காடுங்க. இந்த ஒரு லேண்ட்மார்க்ல இப்படி ஒரு காடு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அதுக்குள்ள போறாரு. அங்க ஒரு மனிதரை சந்திக்க நேர்ந்தது. அவர்கிட்ட நீங்க யாரு, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்ன பதில் வியப்பை ஏற்படுத்துனுச்சு. ஜாதவ் பயாங் மொலாய் அப்படிங்கிற ஒரு காட்டையே தனி மனிதராக இருந்து உருவாக்கியிருக்காரு. 1979 தன்னோட 16 வயசுலேருந்தே செடிகளை நட தொடங்கியிருக்காரு. ஆயிரக்கணக்கான விதைகளை தூவியிருக்காரு. அந்த இடப்பரப்பே கிட்டத்தட்ட 500 ஏக்கருக்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்கங்க. ஆரம்பத்தில் கடினமாக தான் இருந்திருக்கு. ஆனாலும் அவர் இயற்கை மேலேயும் உயிரினங்கள் மேலேயும் உள்ள பற்று காரணத்தினால 1972 ஜாடவ் சின்ன முயற்சியாக தொடங்கின ஒரு விஷயம் இப்போ அவ்வளோ பெரிய ஒரு காடாக வந்து நிற்கிது. தினமுமே விடாம செடிகளை நட்டுட்டு வந்திருக்காரு. செடிகள் வளர்ந்து பெரிய மரங்கள் ஆனோன்னு நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் அந்த இடத்துல உள்ள மரங்களையும் அந்த இடத்தையுமே விலை பேசியிருக்காங்க. அது எதையுமே அடுத்த ஸ்டெப்புக்கு ஜாடவ் போக விடல. நாற்பதுலேருந்து 50 வருஷமா தனி ஆளா இருந்து காட்டை உருவாக்குனது மட்டும் இல்லாம அதை நல்ல முறையில இன்னைக்கு வரையுமே கவனிச்சுட்டு வராரு. இதெல்லாம் கேட்ட ஜிட்டுகலிட்டா இவரை பத்தி ஒரு ஆர்டிக்கல் எழுதி நியூஸ் பேப்பர்ல வெளியிட்டிருக்காரு. அந்த ஒரு ஆர்டிக்கல் நிறைய மக்களையும் நாடுகளையும் ஜாடவ் பயாங் பக்கம் திருப்பிச்சு. மும்பையில் டாக்டர் அப்துல் கலாம் கையால் த ஃபாரஸ்ட்மேன் அப்படிங்கிற அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. த ஃபாரஸ்ட்மேன் அப்படிங்கிற அவார்ட் மட்டும் இல்லைங்க, பத்மஸ்ரீ போன்ற நிறைய விருதுகளை வாங்கியிருக்காரு. ஒரு வருஷத்துக்கு 115 யானைகள், மான், 50க்கும் மேல புலிகள் இந்த காட்டுக்கு வந்து வசிக்குதாங்க. இது ரொம்ப பெரிய விஷயங்க. மரத்தை வெட்டி காட்டை அழிச்சு ஃபேக்ட்ரி, அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு கட்டிட்டு இருக்க இந்த மனுஷங்களுக்கு மத்தியில இப்படி ஒரு மனிதர். ஒரு தனி மனிதனா இவ்வளோ பெரிய காட்டை உருவாக்கியிருக்காரு. இது எப்படி சாத்தியமானுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தினமும் அவரோட வாழ்க்கையில 3 மணிக்கு தன்னோட பயணத்தை தொடங்குறாரு. என்ன பயணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காடை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவர் பயணத்தை தொடங்குறாரு. காலையில 3 மணிக்கு தன்னோட வீட்டிலேருந்து புறப்பட்டு படகுல பயணம் செய்யறாரு. 5 மணிக்கு அங்க உள்ள ஆத்த கடக்குறாரு. ஆத்த கடந்ததுக்கு அப்புறமும் கூட 1 மணி நேரம் திரும்பவும் சைக்கிள்ல பயணம் செஞ்சு அவர் உருவாக்குன காட்டுக்கு வந்து சேர்றாரு. இந்த இடத்துல எந்த ஒரு பொல்யூஷனுமே கிடையாதான். ரொம்ப சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்குதான். அவங்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டலும் கூட தேவையே இல்லையா. இந்த மரங்களும் செடிகளும் தான் அவங்களோட பிள்ளைகள்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு அமைதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கறது இந்த செடிகளும் மரங்களும் தான் அப்படின்னு ஜாடவ் பயாங் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. அதே அஸ்ஸாம்ல காசிரங்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல யானைகள் வந்து போற வழியில 2 கிலோமீட்டருக்கு சுவர் எழுப்பியிருக்காங்க. யானைகள் தான் இடத்துக்கு போக முடியாம என்ன செய்யறதுன்னு கூட தெரியாம தவிச்சு நிக்கிறத நீங்களே பாருங்க. சுவர்ல மோதியும் கரண்ட் கம்பியில பட்டும் 4லேருந்து 5 யானைகள் இறந்து கூட போயிருக்கு. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா மெரினா பீச் ரோடுன்னு இறங்கி போராட செய்கிறோம். ஆனால் இந்த வாயிலா ஜீவன்களோட பிரச்சனையை யாருங்க கேட்பா?
விலங்குகள் வசிக்கிற வாழுற இடத்துல நம்ம தலையிடும் போது தான் விலங்குகளும் வேற வழி இல்லாம எங்க போறதுன்னு தெரியாம தான் ஊருக்குள்ள வந்து பயிர்களையும் வீடுகளையும் நாசம் பண்ணுது. நம்ம காடுகளுக்கும் விலங்குகளுக்கும் ஏன் இந்த அழகான இயற்கைக்கு செஞ்ச தீங்குனால தான் இன்னைக்கு இந்த இயற்கை பதிலடி கொடுத்துட்டு இருக்கு. இதான் கர்மா அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. சுவாசிக்க ஆக்சிஜன் இல்லாம மக்கள் போராடுறத பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம இன்ஃபினிட் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.